மேலே ஏறி வரோம் அட ஒதுங்கி நில்லு இப்படி சொல்ற மாதிரி தான் ஓடிஐ வேர்ல்டு கப் நடக்க இன்னும் கொஞ்ச நாள் இருக்கு. இந்த சமயத்துல பாகிஸ்தான் ஆஸ்திரேலியாவை பின்னுக்கு தள்ளி நம்பர் 1 ஓடிஐ டீமா வந்திருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், இப்போ ஆசியா கப் கொஞ்ச நாள்ல நடக்க போகுது. அதுவும் ஓடிஐ ஃபார்மேட்ல தான் நடக்க போகுது. அதுக்கப்புறம் ஓடிஐ வேர்ல்டு கப் வேற நடக்க போகுது. இதனால எல்லா ஓடிஐ சீரீஸுமே ஒரு இம்பார்ட்டன்ட் சீரீஸா பார்க்கப்படுது. அந்த வகையில இப்போ பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் 3 மேட்ச் கொண்ட ஓடிஐ சீரீஸ் நடந்துச்சு. இந்த ஒரு சீரீஸ் ஆசியா கப்புக்கு ஒரு முன்னோட்டம் மாதிரி இருந்துச்சுங்க. ஏன்னா ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் 2 பேருமே ஆசியா கப்ல வேற இருக்காங்க. இவங்க 2 பேருக்குமே அப்பப்ப ஆகாது வேற. போன தடவை ஆசியா கப்லலாம் என்ன மாதிரி பிரச்சனை வந்துச்சுன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். அதனால இந்த 2 டீமுமே பயங்கர டஃப் கொடுத்து விளையாடுவாங்க. இந்த ஒரு சீரீஸ் பயங்கரமா இருக்க போது நம்ம நினைச்சோம். ஆனா ஃபர்ஸ்ட் மேட்ச்ல என்னாச்சுன்னா, பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானை 59 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆக்கிட்டாங்க. இதனால ஃபர்ஸ்ட் மேட்ச் 142 ரன் வித்தியாசத்துல வின் பண்ணிட்டாங்க. சரி, அந்த மேட்ச் தான் அப்படியாச்சு. செகண்ட் மேட்ச்ல எப்படியாவது ஆப்கானிஸ்தான் வின் பண்ணிடுவாங்கன்னு நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல செகண்ட் மேட்ச்ல ஆப்கானிஸ்தான் 300 ரன்னுக்கு மேல எடுத்து பட்டைய கிளப்பினாங்க. ஆனா அந்த மேட்சை பாகிஸ்தான் கடைசி வரைக்கும் போராடி வின் பண்ணிட்டாங்க. ஆப்கானிஸ்தான் பவுலிங்ல ஒரு சில மிஸ்டேக்ஸ் பண்ணனால கை கெட்டின மேட்ச் வாய் கெட்டாம போயிடுச்சு. அதனால அந்த மேட்சை தோத்துட்டாங்க. சரிப்பா, சீரீஸ் தோத்தா தோத்துட்டு போறாங்க. ஆப்கானிஸ்தான் கடைசி மேட்சையாவது வின் பண்ணி ஆறுதல் வெற்றி அடைவாங்கன்னு பார்த்தா 3வது மேட்சையும் ஆப்கானிஸ்தான் தோத்துட்டாங்க. ஸோ இதனால பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் ஒயிட் வாஷ் பண்ணது மட்டும் இல்லாம சீரீஸை வின் பண்ணி ஆஸ்திரேலியா பின்னுக்கு தள்ளி நம்பர் 1 ஓடிஐ டீம் அப்படின்ற இடத்துக்கு பாகிஸ்தான் வந்துட்டாங்க. இதுதாங்க பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவா அமைஞ்சிருக்கு. ஏன்னா அடுத்த ஆசியா கப்பு, ஓடிஐ வேர்ல்டு கப்பு எல்லாம் வரப்போகுது. ஸோ இந்த மாதிரி இருக்கிற சமயத்துல பாகிஸ்தான் நம்பர் 1 டீமா இருக்கிறது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கான்ஃபிடென்ட் கொடுக்கும். இந்த சமயத்துல தான் இந்திய ரசிகர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, எப்பா நம்ம டெஸ்ட் T20 எல்லாத்துலயும் நம்ம தான் நம்பர் 1 டீமா இருக்கோம். ஓடிஐல மட்டும் தான் நம்ம 3வது பிளேஸ்ல இருக்கோம். அதனால நம்ம ஆசியா கப்ல என்ன பண்ணணும், மற்ற டீம்ஸ் எல்லாம் அடிச்சு நொறுக்கி எப்படியாவது நம்ம ஓடிஐல நம்பர் 1 டீமா வந்துடணும். ஓடிஐ வேர்ல்டு கப் விளையாடுறதுக்கு முன்னாடி நம்ம தான் நம்பர் 1 ஓடிஐ டீமா இருக்கணும்னு சொல்லிட்டு இந்திய ரசிகர்கள் ஒரு பக்கம் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல பாகிஸ்தான் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஆசியா கப் நடக்க போற கொஞ்ச நாள் பேலன்ஸ் இருக்கு. இந்த சமயத்துல சவுத் சக்கில ஆசியா கப் ஸ்குவாட்ல இன்க்ளூட் பண்ணிருக்காங்க. இப்ப சவுத் சக்கில் பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் நடந்த ஓடிஐ சீரீஸ்ல ஒரே ஒரு மேட்ச் தான் விளையாண்டாரு. அப்படி இருக்கும்போது இவரை ஆசியா கப்ல ஆட் பண்ணிருக்காங்க. இப்ப இதுக்கு தான் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப ஆசியா கப் நடக்கவே இன்னும் ஒரு 5 நாள் தான் இருக்கு. ஸோ இப்படி இருக்க சமயத்துல இப்ப போய் இந்த மாதிரி சேஞ்சஸ் எல்லாம் பண்றீங்களே, இது நியாயமா? ஏன் இப்ப போய் இந்த மாதிரி சேஞ்சஸ் எல்லாம் பண்றீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த ஒரு விஷயத்துக்கும் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை மீட் பண்றேன். பை ஃப்ரெண்ட்ஸ்.